அதர்மம் இதுவரை வென்றதாய் சரித்திரம் இல்லை மூடனே. அதோடு தர்மம் உத்தரையுடைய கர்ப்பத்தில் வளர்கிறது. நான் உன்னுடைய தேகத்தின் அங்கங்கள் அனைத்தையும் பிரித்தெடுத்து உனக்கு மரணத்தை பரிசளிப்பேன் அஸ்வத்தாமா. உண்மையான மரண வேதனை என்னவென்பதை உணர வைப்பேன். மூடரான பாண்டவர்களே, மரணம் என்பது என்னை நெருங்காது, ஸ்பர்சிக்காது. அதர்மிகளே, இப்பொழுது தாம் ஐவரையும் நான் வதைக்கப் போவதில்லை. ஆனால் மரணத்தின் அனுபவம் என்னவென்பதை நான் உணர வைப்பேன். சற்று நேரம் முன்பு என்ன கூறினாய்? தம்முடைய குலத்தோன்றல் உத்திரையின் கர்ப்பத்தில் வளர்கிறது என்றாய். அந்த குலத்தோன்றலை நான் வேரோடு சாய்ப்பேன். ஒரு அஸ்வத்தாமா, நான் பிரம்மாஸ்திரத்திற்கு ஆணை ஒன்றை பிறப்பிக்கிறேன். திவ்ய பிரம்மாஸ்திரமே, சென்று பாண்டவர்களின் குலத்தோன்றலை அடியோடு அழித்து விடு. வம்ச விருட்சத்தின் ரத்தத்தை குடித்து நீ திருப்தி அடைவாயாக. துஷ்டனே அஸ்வத்தாமா, நீ பிரம்மாஸ்திரத்திற்கு ஆணை பிறப்பித்தாயா? ஆம் அர்ஜுனா, நான் பிரம்மாஸ்திரத்திற்கு ஆணை பிறப்பித்தேன். அதற்கு இட்ட ஆணை இதுவரை தோற்றதாக சரித்திரம் இல்லை. தம் ஐவரின் எதிர்கால அழிவை தாம் ஐவரும் தமது கண்ணெதிரே மனம் குளிர காண வேண்டும். நல்லதொரு வருங்காலம் உருவாக தாம் ஐவரும் இந்த யுத்தத்தை துவங்கினீர்கள். அந்த பிரகாசமான எதிர்காலம் இப்பொழுது அணையவிருக்கிறது. சர்வநாசத்தை சந்திக்க உள்ளது. இப்போதே உன்னை வதைத்தெறிவேன். அகில உலகம் முழுவதும் அழிவினை சந்திக்கும். தொடுத்த பிரம்மாஸ்திரத்தை நீயே திரும்பி வரச் சொல். இயலாத அர்ஜுனா, நான் இனி மரணத்தை கண்டு அஞ்சுபவன் அல்ல. செலுத்து அர்ஜுனா, செலுத்து பிரம்மாஸ்திரத்தை. இன்று என்னை ஈன்ற என் தந்தை என்னுடன் இல்லை. எனது ஆருயிர் நண்பன் துரியோதனன் என்னுடன் இல்லை. ஆகையால் அகில அழிவு பற்றி கவலை இல்லை. நான் தொடுத்த பிரம்மாஸ்திரம் உத்திரையுடைய கர்ப்பத்தை சிதைக்காமல் விடாது. இங்கிருக்கின்ற தம் ஐவரில் எவருக்கேனும் துணிவிருந்தால் அதை தடுத்து நிறுத்துங்கள். அர்ஜுனா, பிரம்மாஸ்திரத்திற்கு உத்தரவு கொடு. விளைவு விபரீதமாகிவிடும் பீமன் அண்ணா. பெரும் விளைவுகள் உருவாகும். பாவிகள் வெற்றியை ஈட்டினால் வருங்காலத்தில் இது பாவிகள் உலகமாகிவிடும் அண்ணா. நான் ஏற்றி பிரம்மாஸ்திரம் தொடுங்கள். சந்தேகம் கொள்ள அவகாசம் இல்லை. செலுத்து உன் பிரம்மாஸ்திரத்தை. எனது பிரம்மாஸ்திரத்தை கொண்டு உன்னுடைய பிரம்மாஸ்திரத்தை நான் அழிப்பேன். அது பூமியை வந்தடைவதற்கு முன்னால் என்னுடைய பிரம்மாஸ்திரம் உன்னுடைய பிரம்மாஸ்திரத்தை அழித்துவிடும். ஏன் இந்த அனர்த்தம் புரிந்தாய் பார்த்தா? பிரம்மாஸ்திரத்திற்கு விடை இன்னொரு பிரம்மாஸ்திரமா? ஆகாயத்தில் இரு பிரம்மாஸ்திரங்கள் சந்தித்தால் அதன் விளைவானது இந்த அகண்ட அகிலத்தையே அழித்து விடும் அல்லவா? உருவாகவிருக்கும் விளைவை தடுக்கும் சக்தி அகிலத்தில் எந்த ஆற்றலுக்கும் இல்லை பார்த்தா. எந்த அகிலத்தில் தர்மத்தை ஸ்தாபிக்க வேண்டும் என்று முயற்சியை நாம் மேற்கொண்டோமோ அந்த அகிலமானதே அடியோடு அழிந்துவிடும். என்னை மன்னித்து விடுங்கள் மாதவா. எனது பிரம்மாஸ்திரம் திரும்புவதற்கு நான் ஆணையிடுகிறேன். நீயும் உனது பிரம்மாஸ்திரம் திரும்புவதற்கு ஆணையிடும் மாவீரன் அஸ்வத்தாமா. அது நடவாத காரியம் வாசுதேவா. நான் எனது பிரம்மாஸ்திரத்திற்கு பாண்டவர்களின் வம்சமானது அழிய வேண்டும் என்று ஆணையிட்டேன். மாதவா, அந்த அஸ்வத்தாமன் பிரம்மாஸ்திரத்தை திரும்பப் பெறும் ஞானமற்றவன். எனது பிரம்மாஸ்திரம் உத்திரையின் கர்ப்பத்தை நோக்கி செல்லும். அதோடு பாண்டவரான தம் ஐவரில் எவருக்கும் நான் விடுத்த பிரம்மாஸ்திரத்தை தடுக்கின்ற சக்தி இல்லை என்று அறிவேன். விளைவை ஏற்படுத்த ஆகாயத்தில் அது உருப்பெற துவங்கிவிட்டது. உத்தரையுடைய கர்ப்பமானது சிதைந்தால் நம்முடைய வருங்காலம் வேரோடு அழியும். யுத்தத்தில் வென்றும் நாம் தோல்வியுற்றவர்களாவும் அல்லவா வாசுதேவரே? துஷ்டனே அஸ்வத்தாமா, இதுவரை உனது சக்திகளை துஷ்பிரயோகம் செய்து வந்தாய். நீ இப்பொழுது இழைத்த இந்த காரியத்தை இதுவரையில் அகிலத்தில் எவருமே இழைத்தது கிடையாது. துரியோதனன், துச்சாதனன், காந்தார அரசன் சகுனி, கம்சன், இலங்கேஸ்வரன், இரண்யகசிபுவிற்கும் கிட்டாத மாபெரும் தண்டனையை பிராப்தம் பெறுவாய்.
நீ மரணத்தை கண்டு பயம் கொள்ளாதவன் அல்லவா? நான் உன்னிடமிருந்து உனது மரணத்தை பறிக்கின்றேன். அமரனாய் வாழ்வாய் என சாபம் வழங்குகிறேன். உன் தேகத்தின் அங்கங்கள் அனைத்தும் வேதனை தரும். அங்கமெங்கிலும் இருந்து குருதியானது பெருக்கெடுக்கும். அருகில் வர எவரும் அஞ்சுவர் அஸ்வத்தாமா. தன்னன் தனியாக காலம் உள்ளவரை இந்த புவியின் மூலம் அனைத்திலும் அலைவாய் நீ. அனுக்ஷணமும் மரணத்தை வேண்டி பிரார்த்தனை செய்வாய். ஆனால் மரணத்தை பிராப்தம் பெற மாட்டாய். வேதனை தீயில் உழல்வாய். கார் இருளில் வாழ்வை கழிப்பாய். உன்னில் வாசம் செய்யும் சுவாசத்தை உன் தேகம் விட்டு விலக்க வழி தெரியாது அலைவாய். திக்கறியாது கதையின்றி தவிப்பாய்.